மக்களே குட் மார்னிங். செம்ம கொள்ளடிக்குது. டூட்டி கிளம்பியாச்சு. 16 செல்சியஸ். நேற்று நைட்டு 18. கரெக்டாக 6:20 ஆகுதுன்னு நினைக்கிறேன். டூட்டி கிளம்பி ஓட்டிகிட்ருக்கோம். ஃபுல்லாகவே பண்ணி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போயிட்டு அப்டேட் பண்ணுறேன். கையில் வரைச்சிரும். கலை மணி 8 ஆச்சு. எல்லாம் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தர தான் போகிறோம். காலைலாம் வாங்கிட்டு வந்தோம். ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க 106க்கு. மக்களே 107 தான் போயிட்டுருக்கேன். கிளியரன்ஸ். ஆமாம், அப்படியே மொத்த கிளியரன்ஸ் அப்படியே பார்த்துட்டு வரணும் என்னென்ன இருக்குன்னு. ஏதோ போட்டி இருக்குது. Several fish, sir. Yes, sir. Yes, sir. Yes. Ready, na? हाँ. Ice kita bi ice pun ada. तुम्हारा फोटो सिंगल लो। Christmas, yeah.
306க்கு இது நட்டச்சு 305க்கு. லாஸ்ட் ஒன்று எனக்கு 303க்கு. இது 303க்கு. அடுத்து 301 இருக்குது, 302 இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்புறமா அப்டேட் பண்ணுறேன் 302க்கு ஒன்று போகிறப்போ. நம்ம பிஸி, எல்லோரும் பிஸியாக ஓடிட்டுருக்காங்க. நம்ம அந்த அமெண்டிஸ் எல்லா ரூம்லையும் போய் வச்சுட்ருக்கோம். கிட்டத்தட்ட 30 ரூம்லேயும் வைக்கணும், அதான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ ஃப்ரீ ஆகிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். மக்களை 303க்கு தரப்போகிறோம். இது அப்புறம் 306, 305 மூணுமே விஐபி ரூம். ஆமாம், அதனால் அது ஏற்கனவே முன்னாடியே வச்சிட்டேன். அது திருப்பி ரிட்டர்னு கொண்டு வர சொல்லிட்டாங்க. கொண்டு வந்து ஃபுல்லாமே மாற்றி ஈத்தி அவங்க அரேஞ்ச் பண்ணி தந்தது. ஸ்ட்ராபெரிலாம் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி, அதே மாதிரி பேச்சம்பழமும் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அது போக 2 பிஸ்கெட்ஸ், அப்புறம் ஜாம், இது கப் கேக், இது போக 2 வகை. இதுதான் மேரி கிறிஸ்மஸ். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்புறமா அப்டேட் பண்ணுறேன். வேறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா. நான் அவ்வளோதான், நம்ம டியூட்டி முடிஞ்சு கிளம்ப போகிறோம். நான் போகிறப்போ அப்டேட் பண்ணுறேன். இல்லைண்ணா மக்களே, சாம்பார் உருளைக்கிழங்கு பட்டியலில் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம். மணி கரெக்டாக 2. டியூட்டி முடிச்சப்போ தான் வந்தோம். மக்களே, 2:44 ஆகுது. இவ்வளோ நேரம் இங்கே தான் உட்காந்துட்டு இருந்தேன். நல்லா வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக உட்காந்தாச்சு. இப்போது கொஞ்ச நாள் படுத்து தூங்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா செம்ம டயர்டு. திருப்பி 6க்கு போகணும். சாக்லேட்டாக ஹாட் சாக்லேட் தரதுக்காண்டி திருப்பி 6க்கு போகணும். நாங்கள் போயிட்டு அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கீழே எல்லோரும் வேலை பார்த்துட்ருக்காங்க, தெரியும் நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் அங்கேயும் வேலை. இன்றைக்கி அவ்வளோ வெயில் அடிக்கலை, ஆனால் குளிர் இன்றைக்கி நல்லா குளிர். காலையில் இது ஃபுல்லாமே பனியாக இருந்துச்சு உங்கள்கிட்ட காமிக்கிறப்போ. இதுக்கு மேலே ஃபுல்லாமே பனி. இப்போ 3 மாறிடுச்சு. அடிக்கடி இங்கே அப்படி தான். இப்போ தான் ஊட்டி ட்ரெயின் ஒன்று போச்சு, டாய் ட்ரெயின். இந்த இப்போயே சத்தம் கேட்குது. அந்த மேலே ஒரு இது தெரியுது பார்த்தீங்களா, பில்டிங்கு. அது அந்த இதில் சரௌண்டிங்கில் தான் ட்ரெயின் போகிற பாதை. ஆனால் அங்கே போடுற சத்தம் கிட்டத்தட்ட இது வரைக்கும் கேட்குது. நம்மளுக்கும் அங்கேயும் எப்படியும் ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். அந்த வீக்கில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த ஒயிட்டை தாண்டினா ஊட்டி. ஆனால் அந்த ஊட்டிக்கு போகிறதுக்கு நம்ம அந்த ஊருக்கு தான் போகணும், முட்டுநாடுன்னு சொல்லிட்டு. அந்த ஊர்லேருந்து இந்த சைடு ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா, இந்த மலையில் ஏறி நேராக அந்த பனிக்குள்ளே போகும். அப்படியே அந்த மலைக்கு நேராக போனீங்கன்னா அங்கே போய் நிற்பீங்க. அதுதான் லவ்டேல். அதுக்கு பேக்கில் லவ்டேல் இருக்கும். அப்படியே அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஊட்டி தான். நம்ம போகிறப்ப சுற்றி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நேராக போனோம்னா 2 மலை ஏறி இறங்கினா போதும். அதாவது இது ஒரு மலை, அதுக்கு மேலே அது ஒரு மலை, அதுக்கு மேலே ஒரு பெரிய ஸ்டெப்பு மேலே ஏறினா ஊட்டி. ஆனால் நம்ம போகிறப்போ சுற்றி போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு இருந்தால் அப்புறமா அப்டேட் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி இதை 2 வீடியோ போட்டுடலான்னு நினைக்கிறேன். நைட்டுக்கு ஒரு வீடியோ போட்டு இது ஒரு வீடியோ போட்டுடலான்னு. நான் இப்போயே இதுவும் ஒரு 10 நிமிஷம் கிட்டே வந்துடுச்சு. நான் பார்த்துட்டு என்னன்னு பார்க்குறேன். இது நைட்டு நியூ இயர் அன்றைக்கி பற்ற வைக்கலான்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு எங்கேயும் ஸ்டே தந்தாங்கன்னா 4-5 விறகு தூக்கி இதில் போட்டுட்டு பற்ற வச்சுட்டு இங்கே உட்காந்து இந்த வியூவை நைட்டு இதில் பார்க்குறப்போ நல்லாயிருக்கும். ஒன்றும் தெரியாது, ஆனால் ஓரளவு என்ஜாய் பண்ணலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரூமுக்கு வந்தாச்சு. கொஞ்சம் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. குழப்பம் எதுவும் பேச முடியாது நம்மளால். நான் அப்புறமா அப்டேட் பண்ணுறேன். காலையில் இது ஃபுல்லாமே பண்ணி இதே நான் சாயந்தரம் காமிக்கிறேன். ஒரு டயத்தில் ஒரு விதமாக இது மாறும். சாயந்தரம் இதை காமிக்கிறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
மக்களே இந்த குளிரில் நல்லா காரமாக சாப்பிட்டு போயிட்டுருக்கோம். மணி கரெக்டாக 4:30ன்னு நினைக்கிறேன், டைம் பார்க்கல. இதெல்லாம் எப்படி இருக்குது? இது எது காலையில் ஆச்சுன்னா ஃபுல்லாக பனியாக கிடக்கும். நம்ம துணியும் அந்த அவங்க காயுது, காலையில் பார்த்தா தெரியும் ஃபுல்லாக பனியாக கிடக்கும். இட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேஸ் எல்லாம் நல்லா சாப்பிட்ருப்பீங்க. நான் இப்போ போய் கொஞ்ச நேரம் தூங்கலான்னு இருக்கேன், ஒரு நேரம் தூங்கிட்டு நான் உங்களுக்கு அப்புறமா அதான் இந்த அப்டேட் பண்ணுறேன். மக்களே மணி 7, நம்ம 6:30 டியூட்டிக்கு 7 மணிக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இப்போனா 7 மணிக்கு டியூட்டி போயிட்டு ஆச்சக்கிளி தரணும். அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் வேகமாக டியூட்டி இருக்கும். நீங்கள் ரூம் ஃபுல் மக்களே, 30 ரூம். சோகே மக்களே, நான் ஆச்சக்கிளி கவுண்டருக்கு போயிட்டு பொறுமையாக அப்டேட் பண்ணுறேன், டைம் இல்லை. நல்லா லேட்டு, அவசரமாக ஓடி போயிட்டுருக்கோம். கெஸ்ட் எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம இடத்துல, நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். போயிட்டு அப்டேட் பண்ணுறேன். மக்களை 303 2வது வாட்டி வரோம். இந்த ஆர்டர்